கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கும் சங்கீதம் 19 இதை நம்ம தியானிக்கும்படியாக கர்த்தர் கொடுத்த இந்த ஸ்லாக்கியத்திற்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி செலுத்துக்கிறேன். இந்த சங்கீதத்தை பார்ப்போம்னா இதை 4 பகுதிகளாக நம்மளால் பிரிக்க முடியும். வசனம் 1-6 வரைக்கும் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிற அவருடைய சிருஷ்டிப்பு அதை குறித்து நம்மளால் பார்க்க முடிகிறது. 7ஆம் வசனத்துலேருந்து 11ஆம் வசனம் நம்ம பார்த்தோன்னா தேவ மகிமையை வெளிப்படுத்துகிற அவருடைய வார்த்தையை நம்மளால் அங்கே பார்க்க முடிகிறது. 12ஆம் வசனமும் 13ஆம் வசனமும் அது ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார் சங்கீதக்காரர். 14ஆம் வசனத்தை பார்ப்போன்னா அது சுத்திகரிப்புக்கான ஏற்ற ஒரு பகுதியாக அந்த இடத்துல நம்ம காணுகிறோம். இப்போ இதில் இந்த அதிகாரத்தில் தேவனால் உண்டு பண்ணப்பட்ட எல்லாம், அதில் வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரத்தின் கிரியையை அறிவிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா? ஓகே, இப்போது சூரியன் ஒரு இடத்துலேருந்து அடுத்த இடம் வரைக்கும் அது பாட்டுக்கு காலையில் எந்திரிக்குது, அதோட வேலையை செய்யுது இல்லையா? ஒரு நாளாவது நான் செய்ய மாட்டேன், நான் வரமாட்டேன் அப்படின்னா என்ன ஆகும்? அது நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கோமா? எல்லா வியாதிக்கும் சூரியன் ஒரு நல்ல ஒரு ரெமிடி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் யார் செஞ்சது? தேவனுடைய கரத்தின் கிரியையாக இருக்குது இல்லையா? இது எல்லாமே நம்மளுக்கு கரெக்டாக அந்தந்த டைமில் இருக்குது. வருஷம் ஃபுல்லாக வெயில் அடித்தா எப்படி இருக்கும்? குடிக்க தண்ணியே இருக்காது. வருஷம் ஃபுல்லாக மழை பெஞ்சா எப்படி இருக்கும்? எந்த பொருளுமே காயாது, இன்ஃபெக்ஷன் நிறைய வரும் இல்லையா? ஸோ தேவன் படைத்த அந்த காரியம் இப்படிப்பட்ட நன்மைகளை நம்மளுக்கு அவரோட வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி அந்த காரியங்கள் எல்லாம் நடக்குது. 7ஆம் வசனத்துலேருந்து 11ஆம் வசனம் பார்த்தோன்னா அதில் ஃபுல்லாகவே கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். இதில் 2 காரியத்தை சொல்கிறாங்க. லோகோஸ்னு ஒன்று சொல்கிறாங்க, ரேமான்னு ஒன்று சொல்கிறாங்க. லோகோஸ் பற்றி நம்மளுக்கு தெரியும், எழுதப்பட்ட அந்த வார்த்தை. இந்த வார்த்தையை நம்ம வாசிக்கும் போதே நம்மளுக்கு என்ன தெரியுது? ஞானத்தின் காரியங்கள் நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. நம்ம வாழ்க்கையை அன்றாட நம்மளோட வாழ்க்கையை நடத்துறதுக்கான தேவையான காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த வேதத்திலேருந்து நம்மளால் கற்றுக்கொள்ள முடிகிறது. அதுதான் லோகோஸ்னு சொல்கிறாங்க. ரேமானா என்ன அப்படின்னா, நம்மளோட கரண்ட் சிச்சுவேஷனுக்கு இந்த வார்த்தை நம்மக்கிட்ட இடைப்படுது, இந்த வார்த்தை நம்மக்கிட்ட பேசுது. அப்படிப்பட்ட உயிர்ப்பிக்கிற வார்த்தையை தேவன் இதில் வச்சிருக்காரு இல்லையா? தேவன் படைச்ச எல்லாமே, அவர் ஆவியை கொண்டு எழுதப்பட்ட இந்த வார்த்தை, இது எல்லாமே என்ன பண்ணுது? தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. ஆனால் நம்ம யாரு? அவரோட சாயலில் படைக்கப்பட்ட, அவரோட நாசியிலிருந்த சுவாசத்தை ஊதப்பட்ட மனிதர்கள். நம்ம என்ன செய்கிறோம்? வேதத்தை வாசிக்கிறோம், ஆனால் தியானிக்கிறோமா? அதைப்படி நடக்கிறதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்குறோமா? ஒரு சர்வே ஒன்று நான் படித்தேன். அதில் என்ன போட்டிருக்குன்னா 18% கிறிஸ்டியன்ஸ் மட்டும்தான், 18% கிறிஸ்தவர்கள் மாத்திரம்தான் டெய்லி வேதாகமத்தை வாசிக்கிறாங்களாம். அப்போ மித்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? கிறிஸ்தவர்களான்ற பேரை மட்டும் வச்சுருக்காங்களே தவிர அவங்க அந்த இதை ஃபாலோ கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. பட் நம்மளுக்கு ஆவியானவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? நம்மளை அவரோட சாயலின் படியாக படைச்சதுனால அவரை போலவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. இப்போ பவுலை நம்ம பார்த்தோன்னா 17 வருடம் அவர் என்ன பண்ணுறாரு? கமாலியோட பாதத்தில் உட்கார்ந்து வேதத்தை ஃபுல்லாக, இந்த தோராவை ஃபுல்லாகவே அலசி ஆராய்ஞ்சு தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. யாரை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்காரு? யாவே தேவனை தெரிந்து வைத்திருக்கிறார். ஆனால் அவருக்கு என்ன தெரியல? கிறிஸ்துவை பற்றி தெரியல. அதனால அவர் என்ன பண்ணுறாரு? கிறிஸ்தவர்களை ஃபுல்லாக துன்புறுத்துறாரு. ஆனால் தேவன் அவரோட இடைப்பட்ட பொழுது என்ன நடக்குது? கிறிஸ்தவர்கள் ஃபுல்லாக அவங்க எல்லாருக்கும் என்ன நடக்குது? ஒரு விடுதலை கிடைக்குது. புறஜாதிகளுக்கும் அதனால என்ன நடக்குது? ஒரு ரட்சிப்பு உண்டாகுது இல்லையா? அவர் முழுசாக அவர் ஃபுல்லாகவே என்ன பண்ணுறாரு? கிறிஸ்தவர்கள் விரோதமாக எழும்பி அவங்கள அடித்து அவங்கள துன்புறுத்தி அப்படி இருந்தவர் ஃபுல்லாகவே ஒரு மாற்றத்தை இது பண்ணுறாரு. அவருக்கு வேதம் ஃபுல்லாக தெரியும், ஆனால் இயேசுவை மாத்திரம் தெரியாததுனால அவர் ஃபுல்லாக மாறுறாரு. அப்படி இந்த வேதாகமத்தில் ஒரு மனிதனை முழுமையாக மாற்றுதற்கூடிய ஒரு சக்தி இந்த வேதாகமத்திலே அடங்கி இருக்குது. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பவுலை பற்றி நான் யோசிக்கும் போது எனக்கு தோணுது என்னென்னா, சிறைச்சாலையில் கடினமான ஒரு சூழ்நிலையில் பவுலை போடுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க? பவுலும் சீலாவும் சேர்ந்து தேவனை ஆராதிக்கிறாங்க, தேவனை தொழுது கொள்றாங்க. அப்போ வல்லமை புறப்பட்டு சிறைச்சாலை கதவுகள் எல்லாம் உடையுது இல்லையா? அப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கலாம்? தேவன் எனக்காக இந்த கதவுகள் எல்லாம் உடைச்சிட்டாரு, நான் இங்கேருந்து என்ன பண்ணிடலாம்?
எஸ்கேப் ஆயிடலாம், தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. அதிகாரத்துக்கு கீழ்ப்படுகிறாங்க. அந்த அதிகாரத்துக்கு அவங்க அந்த சூழ்நிலை கீழ்ப்படிந்ததுனால அந்த சிறைச்சாலையில் இருக்கிற அந்த ஜெயிலர் இருக்கார்ல, அவரோட குடும்பத்துக்கு ரட்சிப்பு உண்டு பண்ணும்படியாக ஒரு சூழ்நிலை கிரியேட் ஆகுதுங்க. அவர் அங்கே வந்து தப்பிச்சு போயிருந்தாருன்னா தேவனுடைய சாயெல்லாம் அங்கே வெளிப்படுத்தியிருப்பாரா? கண்டிப்பாக வெளிப்படுத்தியிருக்க மாட்டார் இல்லையா? அப்போது அந்த மாதிரி அவரோட வாழ்க்கையில் எல்லா அதிகாரத்துக்கும் கீழ்ப்படிந்ததுனால அவரால் என்ன கான்ஃபிடென்ட்டாக எண்டில் சொல்ல முடிஞ்சது? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதற்கொண்டு நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? நமக்கும் அதே போல் சொல்ல கான்ஃபிடென்ஸ் வேணும் இல்லையா? அதுக்கு தான் இந்த 19ஆம் சங்கீதத்தில் 13ஆம் வசனத்தை நம்ம வாசித்தோன்னா, துணிகரமான பாவங்களுக்கு உம்மை அது அடியானை விலக்கி காரும், அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதேயும், பெரும் பாதகத்துக்கு நீங்களாய் இருப்பேன். அதுக்கப்புறம் ஒரு ப்ரேயரை சொல்கிறாரு. என் கண்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாக இருப்பதாக அப்படின்னு சொல்கிறார். இந்த காரியத்தை நம்ம டெய்லி நம்மளோட வாழ்க்கையில் சொல்லி நம்ம வேதத்தின் தியானித்து அதன்படி நம்ம ஜீவ போனால் நம்ம கண்டிப்பாக மறுரூபமாவது நிச்சயம்.